தம்பி தம்பி போய் முட்டை எடுத்துட்டு வா. ஐயோ மூட்டை ரொம்ப வெயிட்டா இருக்குங்க. என்ன பண்றது? சரி நாங்க 2 பேர் தூக்கிட்டு போவோம். சரி இதாக இருக்கும் நினைக்கிறேன். சரி தூக்கிட்டு போவோம். இல்ல நானே எடுத்துக்கிறேன். எடுத்துருவியா? பாத்து எடுனா வெயிட் இருந்து எண்ணிய சொல்லு. பாதி முடிச்சிட்டேன். வேணாம். முட்டையை தூக்க முடியல. எந்த முட்டையை தூக்க முடியல? என்ன ஆச்சரியமா இருக்கு. வா என்னன்னு போய் பார்க்க. தம்பி எந்திரி, என்னாச்சு? தம்பி முட்டை எடுத்துட்டு வர சொன்னா முட்டை மேல படுத்துருக்க. அக்கா முட்டையா சொன்னீங்க, எனக்கு மூட்டைன்னு கேட்டுருச்சுக்கா. டிப்ரெஷன்